அனைவருக்கும் வணக்கம். இது எஸ்கேஎஸ் கார்டன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொய்யா வளர்ப்பு முறையை பற்றி பார்க்க போகிறோம். கொய்யா தண்ணீர் தேங்கி நிற்காத எல்லா வகையான மண்ணிலும் வரும். அதாவது பருவமழைக்கு முந்தைய காலம் நல்ல பட்டம். சொட்டு நீர் பாசனமாக இருந்தாலும் ஆண்டு முழுவதும் நடவு செய்யலாம். வழக்கமாக கொய்யாவில் விதையை நடுவது கிடையாது. புதிய முறையில் உருவாக்கப்பட்ட நாற்றுகளை தான் நட வேண்டும். அதனால் தரமான நாற்றுகளை வாங்குவது அவசியம். ஏக்கருக்கு 199 மரம். அதாவது தோட்டத்தை நன்கு புழுதிப்பட வேண்டும். 2 சால் உழவு ஒட்டி நூல் பிடித்து 15 அடுக்கு 15 அடி இடைவெளி அடையாள குச்சி நட வேண்டும். ஒவ்வொரு குச்சி உள்ள இடத்தையும் மையமாக வைத்து 1.5 அடி சதுரத்தில் அதே அளவு ஆழத்தில் குழி எடுக்க வேண்டும். குழியிலிருந்து எடுத்த மண்ணை நிலத்தில் பரவலாக பரப்ப வேண்டும். 2-3 வாரங்கள் குழியை ஆரம்பித்து ஒவ்வொரு குழியிலும் மேல் மண்ணோடு ஒரு கூடை வைக்க மண்ணை நீண்ட கால பயிர் என்பதால் 8வது மாதம் வரை பூக்கள் அனைத்தும் கிள்ளி எடுத்து விட வேண்டும். அதேபோல் உயரமாக வளர விடாமல் கவாத்து செய்ய வேண்டும். பக்கவாட்டில் கிளைகளை விட்டு புதர் போல் படர்ந்து விட வேண்டும். நுனி கொழுந்தை விட கிள்ளிவிட்டால் பக்க கிளைகள் புதிதாக உருவும். அப்போது அதிக பழங்கள் கிடைக்கும். தவிர பறிப்பதற்கு எளிதாக இருக்கும். அட்டையை அடித்து ஒட்டணும், கொய்யாவை ஒடிச்சு வளர்க்கணும் என்கிற பழமொழி சொல்லி வைத்தார்கள். கொய்யா மரத்துக்கு ரசாயன உரம் எதுவுமே வைக்கக்கூடாது. இப்போ நம்மகிட்ட சாதாரணமாக கிடைக்கிற ஆட்டு உரம், மாட்டு உரம் அது கூட போடாங்க. ஏன்னா நம்மகிட்ட உள்ள வேப்ப இலை அது கூட கொடுத்தா கூட போதும், கொய்யா நல்ல செழிப்பாக வளரும். இப்போ நம்மக்கிட்ட கொய்யா இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லைனா வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.